ஏர் ஷோ நடந்தது. ஸோ அந்த ஏர் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா, அதை வந்து எந்த அளவுக்கு அந்த ஏர் ஷோ எல்லாருமே ரசிச்சாங்களோ, அந்த அளவுக்கு அந்த ஏர் ஷோவில் உள்ள குறைகளையும் மக்கள் சுட்டி காட்டினாங்க. ஆனால் அந்த குறைகள் முழுக்க முழுக்க அரசு சார்ந்தது மட்டும்தான். ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ண தெரியலனா என்னத்துக்கு இந்த மாதிரியான ஈவெண்ட்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு மக்கள் பேசியிருந்தாங்க. ஏர் ஷோ எதுக்காக இந்த ஆக்ஷன் நடத்தப்பட்டது அப்படின்ற எல்லா விவரங்களும் தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம், ஏர் ஷோ பற்றி. ஸோ ஏர் ஷோ எதுக்காக இந்தியாவில் நடத்தப்பட்டது, அதுவும் சென்னை குறிப்பாக ஏன் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஏர் ஷோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருடம் நடக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலி வருடம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது வந்து 92வது வருடத்தோட விமானப்படை தினம், இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட நாள் தான் வந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஏர் ஷோ நடத்தப்பட்டிருக்கு, அதுவும் குறிப்பாக சென்னையில். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏர் ஷோட ஆர்கனைசர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இதில் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது 5 lakhs மெம்பர்ஸ். ஆனால் இந்த ஷோக்கு வந்தவங்க கிட்டத்தட்ட 10+ lakhs மக்கள் இதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏர் ஷோவில் 72 விமானங்கள் சாகசம் நடத்தப்பட்டது. அதில் 3 முக்கிய விமானமும் இடம்பெறுது. ஸோ அந்த விமானங்கள் எல்லாமே தன்னோட சாகசத்தை ரொம்ப அழகாக நிகழ்த்தி இருந்தது. இது எல்லாமே நீங்கள் நியூஸ் சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ஏர் ஷோ தேவையா அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது ஒரு தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இது தேவையுள்ள ஆணி தான். ஏன் நான் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இது இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஏர் ஷோ. இந்தியா விமானப்படையில எந்த அளவுக்கு பலமா இருக்கு அப்படின்னு காட்டியிருக்காங்க. சரி, இது ஏன் சென்னையில் நடக்கும்னு கேட்டீங்க, ஏன் மெரினா பீச்சில் நடக்கணும், வேற ஏதாவது பீச் கூட வச்சிருக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா மெரினா பீச் தான் வேர்ல்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் பீச். ஸோ அந்த பீச்சில் இடம் இல்லைன்னா வேற எந்த பீச்சில் உங்களுக்கு இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். ஸோ அந்த இடத்துல நிறைய இது இருந்துச்சு. ஸோ அந்த செட்டப் பார்க்கும் போது அவ்வளோ கிளியர் அவுட்டாக அந்த பிளான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே தான் இருக்கணும், இதுக்கு ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒழுங்காக நிர்வாகிக்கலை, போக்குவரத்தை சரியாக கண்ட்ரோல் பண்ணலை, அதுக்கு ஸ்பெஷல் பஸ்ஸஸோ இல்லை ஏற்கனவே வர பஸ்ஸஸ் கூட ஒழுங்காக விடலை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான குறைகள் மக்களால் சொல்லப்பட்டது. ஈட் ஸ்ட்ரோக் காரணமாக, அதாவது வெயில் தாங்க முடியாததுனால இதனால் 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. 300+ பீப்புள்ஸ் ஹாஸ்பிட்டலும் இருக்காங்க. இதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது நம்ம தவறு, அரசு மேலே குற்றச்சாட்டே கிடையாது, இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என்னதான் இருந்தாலும் ஈட்டினால இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் மக்களோட தள்ளு முள்ளுனாலும் நிறைய பேருக்கு காயம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முதல் விஷயம், நம்ம அரசை குறை கூறுறதுக்கு முன்னாடி, யாரா இருந்தாலும் எந்த அரசா இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட்டை தப்பு சொல்றதுக்கு முன்னாடி ஹவ் வி ஆர் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் ஹவ் வி ஆர் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவ்வளோ பெரிய பிளான் செட்டை போட்டவங்க எந்த வழியா வரணும், எந்த வழியா போகணும் அப்படின்றத பிளான் பண்ணாம தான் இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்களாம். அண்ட் போகும்போது வரும்போது இருந்த நிதானம் போகும்போது எல்லார்கிட்டையும் இருந்துச்சா? ஏன்னா 15 lakhs பீப்புள்ஸ் போயிருக்காங்க. 15 lakhs பீப்புள்ஸ் இதை பார்த்துருக்காங்க. பற்றி நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதில் ஒரு சில பேருக்கு இங்கே இருக்க குற்றச்சாட்டுகள் தெரியுது. ஏன்னா 5 லட்சம் வரக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருந்த கவர்மெண்ட் 10 lakhs+ பீப்புள்ஸ் வரும்போது அவங்க 5 lakhs பீப்புள்ஸுக்கு ஏற்பாடு பண்ணதெல்லாம் 10 lakhs+ பீப்புள்ஸ்க்கு பண்ணணும். நிறைகள் இருந்தாலும் குறைகளும் இருக்குதான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் டோட்டலாக எல்லா பாயிண்ட்டுமே தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே நம்ம திணிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு எந்த வழியில போகணும், எந்த வழியில வெளியே வரணும் அப்படின்றதையும் கண்டிப்பா பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பிளான் பண்ணாம இருந்துச்சு அப்படின்னா இது பொருந்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணும் போது இத்தனை பேர் அங்கே இருக்காங்க, இத்தனை மினிஸ்டர்ஸ், ஆஃபீஸர்ஸ், சிஎம், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்க, மேபி செலிபிரிட்டிஸ் வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும் போது ஆர்கனைஸ்டாக பண்ணாமல் இருந்திருப்பாங்களா? ஸோ ஏர் ஷோட ஹிஸ்ட்ரி இதெல்லாமே கேட்டிருந்தீங்க. ஸோ ஐ ஹவ் சர்ச் அபவுட் தட். பட் என்னன்னா
எனக்கு கிடைக்கலையா இல்லை வந்து உண்மையிலே இல்லையா அப்படின்னு தெரியல. ஸோ அது பற்றின ஹிஸ்ட்ரிஸும் இருந்துச்சு அப்படின்னா கூடிய விரைவில் இந்த சேனலில் போஸ்ட் பண்ணப்படும். அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கீர்த்தி எட்டியப்பன் அப்படின்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கூடிய சீக்கிரம் 1K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ண போகிறோம். என்னடா மில்லியன் கணக்கில் போகும்போது நீ 1Kக்கு இவ்வளோ பேசுகிற அப்படின்னு நீங்கள் பேசலாம். பட் பரவாயில்ல. பட் 1K அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் நம்ம அதை வந்து ரீச் பண்ணுவோம். இந்த ஏர் ஷோ தேவையுள்ள ஆணியா தேவையில்லாத ஆணியா அப்படிங்கிறத வந்து சீக்கிரமாகவே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. டாடா.